வெற்றிலை கஷாயம் செய்யலாங்க. அதுக்கு நான் 2 கிளாஸ் தண்ணி ஏற்றுக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய்த்தூள் சேர்த்துக்கோங்க, துளசி இலை 20 சேர்த்துக்கோங்க, கற்பூரவள்ளி ஒரு 4 சேர்த்துக்கோங்க, பிறகு வெத்தலை 2 சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் சலசலன்னு கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ 1 மணி நேரம் கழித்து பாருங்கள், அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கும். இப்போ குடிக்கிற திட்டத்துக்கு திரும்பவும் சூடுபடுத்தி நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு வெத்தலை கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் சேர்த்துல ஒவ்வொரு பொருட்களையும் இண்டிவிஜுவல் பெனிஃபிட்ஸும் லாங் வீடியோ ஃபார்மேட்டில் ஃபஸ்ட் ஸ்டெப் குக்கிங் சேனலில் கொடுத்துருக்கேங்க. அதில் பார்த்துக்கோங்க. தேங்க்யூ. பை பை.